பிரியமானவர்களே, இயேசுவி நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 23:4. நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் பாருங்க, தாவீது எப்படிப்பட்ட வார்த்தையை ஆண்டவர்கிட்ட பேசுகிறாரு. மரணமான பள்ளத்தாக்கு, மரணமான ஒரு காரியம். மரணம் வந்தால் நம்மளாம் எப்படி இருக்கோம்? பயம் வரும், திகில் வரும். அவ்வளோதான், கதை முடிஞ்சு போச்சு. அப்போ ஆண்டவர் அந்த மாதிரி சூழ்நிலையில் கூட மரண இருள் சூழ்ந்து கொண்டது. பள்ளத்தாக்கில், அடியான பள்ளத்தாக்கில் மாட்டிக்கொண்டு இருக்கிற தாவீது அப்படி நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன்ப்பா. ஏன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீங்கப்பா. நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். மரணமே வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை என்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார்னு தாவீது எவ்வளோ அற்புதமாக சொல்கிறார் பாருங்க. நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உம்முடைய கோலும் உன் தடியும் என்னை தேற்றும். மோசே கையில் ஒரு கோல் இருந்ததுங்க. தட்டினார், செங்கடை ரெண்டாக பிளந்தது. கோல் அடித்தார் கண்மலை மேலே, தண்ணீர் ஜடமாய் புரண்டு வந்தது. அப்படியாப்பட்ட வல்லமை உள்ள கோலும் தடியும் அவர்கிட்ட இருக்குங்க. அதுக்கு தான் தாவீது அவ்வளோ உருக்கமாக நம்பிக்கையாக சொல்கிறாருங்க. நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். எப்படியாப்பட்ட பொல்லாப்பு ஏன் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எதுக்குன்னா, தேவன் நீ என்னோடு கூட இருக்கிறீங்கப்பா. உன்னுடைய கோலும் உன்னுடைய தடியும் என்னை தேற்றும். யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில்? ஏசப்பா என் கொடுக்குறாரு, என்னை விடுவிப்பார், எனக்கு இதெல்லாம் பயமே கிடையாது. மரணமே வந்தாலும் சரி பயப்பட மாட்டேன் நான். யாரெல்லாம் நினைக்கிறீங்க? நிச்சயமாக உங்களுக்கு தாவீதை உயர்த்தி ஆசீர்வதித்து போல உங்களையும் ஆசீர்வதித்து அவர் பலிக்கு பெருக உதவி செய்வார். எல்லா சிக்கெட்டிலிருந்து, மரண பள்ளத்தாக்கிலிருந்து தாவீதை விடுவித்தவர் உங்களை விடுவித்து தாவீதை எப்படிலாம் ராஜாவாக மாற்றினாரோ உங்கள் வாழ்க்கையை அப்படியே மாற்றி கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கலாம். அவர் விசுவாசிங்க, தாவீதை போல கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். காட் பிளஸ்.